ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தனா பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்சி ட்ரக்கோட ஃப்ரண்ட் ஆக்சில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்சி ட்ரக்கு அசோக் லைலண்ட் 12 wheel லாரி மெட்டல்லே செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இப்போ கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். alibaba.com அதில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃப்ரண்ட் ஆக்சில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மெட்டல் தான், அலுமினியம் அலாய். குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரண்ட் ஆக்சிலில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எப்படி இந்த டயர் மவுண்ட் பண்ணுறது, எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் 2 டயரு, ஃப்ரண்ட்டு டயரு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ இதில் மவுண்ட் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா 11 mm ஓடி, ஐடி வந்து 5 mm, திக்னஸ்ஸு 5 mm. இந்த பேரிங்கு இதில் வந்து மொத்தம் 2 பேரிங் வருது. இந்த பேரிங்கை இதில் உள்ளார வந்து ஃபிட் பண்ணிடணும். நல்லா ஸ்மூத்தாக போகுது. பேரிங் 2 பேரிங்கிறதுனால நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, நல்லாயிருக்கு. உள் சைடு ஒன்று வரும், அதே மாதிரி வெளி சைடு ஒரு பேரிங் வரும். மொத்தம் 2 பேரிங் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பேரிங் 2 பேரிங் போட்டு இந்த அசம்பிள் பண்ணி ஒரு நட்டு, செக் நட்டு இருக்குது. செக் நட்டுனா லாக் நட்டு, அது வந்து நைலான் எண்டில் வந்து நைலான் இருக்கும் அந்த நட்டில். இது வந்து M4 நட்டு. M4 நட்டு இதில் யூஸ் பண்ண போகிறோம். M4 நட்டு, அதுக்கு பாக்ஸு ஸ்பேனர் இருக்குது, அதை யூஸ் பண்ணி இதை டைட் வைக்க போகிறோம். இது ஆல்ரெடி இந்த வீலெல்லாம் ரெடி பண்ண, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி ரெடி பண்ண அந்த வீலு அண்டு ட்ரம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் நம்ம பேரிங் வச்சு ஃபிட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஒன் சைடு கம்ப்ளீட்டு. இப்போ வீல் மட்டும் போட்டு செக் நட் போட்டு லாக் பண்ணியாச்சு. அதேமாரி ஆப்போசிட் சைடு, இன்னொரு சைடு சேம் தான். அதே வந்து பேரிங் உள்ளார ஒன்று ஆல்ரெடி ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன், அது காட்டுறதுக்காக உங்களுக்கு காட்டுறேன். அவுட் சைடும் அந்த சைடும் வந்து பேரிங் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இன்சர்ட் பண்ணி M4 ஸ்க்ரூ அதில் போட்டு லாக் பண்ண போகிறேன். M4 ஸ்க்ரூவில் M4 நட்டை போட்டு லாக் பண்ண போகிறேன். ஃபுல்லாக லாக் பண்ண பிறகு ஃப்ரீயாக சுற்றுது. மெட்டீரியல் எல்லாம் இந்த ஆர்சி ட்ரக் வந்து ஃபுல்லாக மெட்டலில் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கான மெட்டீரியல்ஸ் தான் இப்போ கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே ஒரு ஆர்சி ட்ரக் ரெடி பண்ணியிருக்கேன். அது ஒரு 80% வச்சிங்களேன். 80% ஒரிஜினாலிட்டியாக இருக்குன்னா, இது வந்து ஒரு 98% பக்காவாக ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி பிக் சைஸ் ஆர்சி ட்ரக் 12 wheel எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இந்த கேப், இப்போ இந்த M4 நட்டை வச்சு வீலை வச்சு டைட் வச்சாச்சு. இப்போ அதை கவர் பண்ணுறதுக்காக மேலே ஒரு கவர் போடுறோம். கவர் போட்டு அது வந்து M2 ஸ்க்ரூ வச்சு டைட் வைக்கிறோம். அந்த அலைன் கீயோட சைஸ் வந்து 1.5 mm அலைன் கீ. மொத்தம் ஒவ்வொரு இதுவும் 10 ஸ்க்ரூ வருது. இதில் ஃபுல்லாக 10 ஸ்க்ரூ வருது. 10 ஸ்க்ரூவுமே M2 ஸ்க்ரூ எல்லாமே SS ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. அதுவும் பக்கா குவாலிட்டியில் இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ரேட்டு தான் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஆனால் ரேட்டு வந்து ஆக்சில் ரேட்டு, வீல் ரேட்டு எல்லாமே கம்மி தான். ஆனால் நம்மளுக்கு அங்கேருந்து வர ஷிப்பிங் சார்ஜ் இருக்குது பார்த்தீங்களா. ஃபாரின்லேருந்து ஒரு பொருள் வாங்குறோன்னா அதில் ஒரு ஷிப்பிங் சார்ஜி, அங்கேருந்து இங்கே உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு, இந்தியாவுக்குள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு ஜிஎஸ்டி இம்போர்ட்டட் சார்ஜி, அதெல்லாம் பார்த்திங்கன்னா 2-3 மடங்கு அதிகமாகிடுது. ஒரு 500ரூவானா, ஒரு பொருள் 500ரூவானா, நம்ம இங்கே வரப்போ 2000ரூவா
3000 பக்கமாக வந்துடுது. இப்போ ஆப்போசிட் சைடும் நம்ம வந்து இப்போ வந்து ஸ்க்ரூ M2 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிட்டோம். எல்லாமே இந்த ஒரிஜினாலிட்டியில் நல்ல குவாலிட்டி வந்து ரியல் வண்டியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ரியல் வண்டி டியூப்லெஸ் டயரில் இந்த மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. சேஸுக்கான மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு சேஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் லாரியை பாடி பில்டிங் பண்ண போகிறேன். 12 வீல் லாரி அல்லது 14 வீல் லாரி ரெண்டில் ஏதோ ஒன்று ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணுறேன். ஃபுல்லாக மெட்டல் தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.